ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சாம் டாக். இன்னைக்கு வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகத்தில் பல மர்மமான விஷயங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்குது. இதில் பல மர்மமான விஷயங்களுக்கு ஆராய்ச்சியாளர்கள் எதனால் ஏற்படுது அப்படின்ற காரணங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதே மாதிரி இன்னும் பல மர்மமான விஷயங்களுக்கு காரணம் இன்ன வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. அந்த மாதிரி பல காரணம் தெரியாத விஷயங்களை பற்றி நம்ம கடந்த ஒரு வீடியோவில் பார்த்துருந்தோம். அந்த வீடியோவில் என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெத் வேலி அப்படின்ற இடத்துல பாறைகள் தானா நகர்றதை பற்றி பார்த்துருந்தோம். அது எப்படி பாறைகள் தானா நகரும் அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கே ரொம்ப ஒரு ஆச்சரியத்தையும் ஒரு வினோதமான விஷயமா தான் இருந்துட்டு இருந்துச்சு. இந்த மாதிரி அந்த பாறைகள் எதனால் நகருது அப்படின்ற விஷயம் ஆராய்ச்சியாளர்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் ஒரு புரியாத புதிராக இருந்துட்டு இருக்கு. இந்த விஷயம் மட்டும் இல்லை, இன்னும் பல விஷயங்களுக்கு இன்னும் ஆராய்ச்சியாளர்கள் எதனால் ஏற்படுது அப்படின்ற காரணத்தை கண்டுபிடிக்கிறதுல ரொம்ப தீவிரமாக முயற்சியில் ஈடுபட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஆராய்ச்சியாளர்களே சவால் விடுற மாதிரி ஒரு சம்பவத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க வரும். அதனால இந்த விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா எப்பவும் போல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ சாதாரணமாக ஒரு சத்தம் உங்களுக்கு காதுக்குள்ளே கேட்டால் எப்படி இருக்கும்? அதாவது உங்களுக்கு பிடிச்ச சத்தமாக இருந்தால் அது வந்து இனிமையாக இருக்கும். அதுவே உங்களுக்கு பிடிக்காத சத்தமாக இருந்தால் நமக்கு உண்மையிலே மண்டைக்கு ஏறும். எங்கேன்ற அந்த சத்தம் வருது அப்படின்ற ஒரு மாதிரி ஒரு டென்ஷன் உருவாகும். அதுலேயும் அந்த சத்தம் எதுலேருந்தே வருதுன்னே தெரியாமல் உங்களுக்கு அந்த சத்தம் மட்டும் கேட்டுக்கிட்டு இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? உண்மையிலே நீங்கள் தூங்கும் போதோ இல்லை ரூம்குள்ளே இருக்கும்போதோ இல்லை காருக்குள்ளே உட்காந்து படுத்துருக்கும் போதோ அந்த சத்தம் உங்களுக்கு கேட்டுச்சுன்னா உங்களோட மனநிலை எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? அது எப்படி சத்தம் வந்து சாதாரணமாக கேட்கும்? ஏதாச்சும் ரெண்டு பொருள் மோதுனுச்சுன்னா சத்தம் வரும், இல்லை ஒரு இடி இடிச்சுன்னா சத்தம் வரும், இல்லை வண்டி வாகனங்கள் எதுவும் போனுச்சுன்னா சத்தம் வரும். அது எப்படி சும்மா இருக்கும்போது ஒரு சத்தம் வருதுன்ற கேள்வி உங்களுக்கு எழுதா? அதுலேயும் மக்கள் வந்து ஒரு சிலர் மட்டும் இல்லை, அந்த ஊரில் உள்ள பல மக்களுக்கு இந்த மாதிரி சத்தங்கள் அடிக்கடி கேட்குறதா சொல்கிறாங்க. இந்த இடம் எங்கே இருக்குன்னு தானே கேட்குறீங்க. இந்த இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்காவில் இருக்க நியூ மெக்சிகோவில் இருக்கிற டாவோஸ் அப்படின்ற பகுதியில் தான் இந்த சத்தம் வந்து அடிக்கடி கேட்குறதா அங்கே உள்ள மக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே உள்ள மக்கள் பலருக்கு இந்த மாதிரி சத்தம் வந்து அடிக்கடி கேட்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அந்த சத்தம் எங்கேருந்து வருது அப்படின்றது வரைக்கும் இன்ன வரைக்கும் அந்த ஆராய்ச்சியாளர்களுக்கு ஒரு பெரிய சவாலாக தான் இருந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி தொடர்ந்து அந்த சத்தம் கேட்டுகிட்டே இருந்தால் அந்த மக்களோட மனநிலை எப்படி இருக்குன்றதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்போ நீங்கள் இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு சத்தம் வந்து காதில் கேட்குது, அந்த சத்தம் எங்கேருந்து வருதுன்னே தெரியல அப்படின்னா உங்களுக்கு ஒரு எப்படி இருக்கும், உங்கள் மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்கள் யோசிச்சு பார்த்துட்டு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி தொடர்ந்து இந்த சத்தம் வந்து கேட்குறது வந்து அங்குள்ள மக்கள் பலருக்கு ஒரு பயத்தை கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த சத்தம் வந்து எதுலேருந்து வருதுன்ற காரணமும் தெரியாமல் இருக்கிறதுனால அந்த மக்கள் உண்மையிலே ஒரு பைத்தியம் முடிச்ச நிலைக்கு தான் போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க மட்டும் இல்லாமல் இந்த ஆராய்ச்சியாளர்களும் இந்த சத்தம் எங்கேருந்து வருது அப்படின்ற ஒரு விஷயம் தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அந்த மக்கள் சொல்றது வந்து உங்களுக்கு ஒரு விஷயம், ஒரு பிரம்ம பிடிச்ச மாதிரி சொல்லலாம். இந்த மாதிரி மக்கள் வந்து ஏதாச்சும் ஒரு கற்பனையில் இருப்பாங்க, அதனால அவங்களுக்கு அந்த மாதிரி சத்தம் கேட்குது அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அந்த டாவோஸ் நகரம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பழமையான நகரம். அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல மியூசியங்கள், கேலரிஸ்னு அப்படின்னு பல சுற்றி பார்க்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருந்துட்டு இருக்கு. அதனால அங்கே வெளிநாட்டிலேருந்து வந்து சுற்றி பார்க்க வர மக்களாக இருக்கட்டும், இல்லை அந்த ஊர்லேருந்து பக்கத்து ஊரில் உள்ள மக்கள் வெளியில் வந்து அந்த மியூசியங்களை சுற்றி பார்க்கறதா இருக்கட்டும், அவங்களுக்கும் இந்த மாதிரி சத்தம் கேட்குது. அப்படின்றப்ப இந்த சத்தம் எதனால் வருது அப்படின்றத ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ஞ்சிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் அந்த ஊரில் உள்ள மக்கள் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி சுற்றி பார்க்க வர மக்களுக்கும் இந்த சத்தம் கேட்கறது வந்து ஒரு வினோதமான ஒரு விஷயமா தான் இன்ன வரைக்கும் கருதப்பட்டு இருக்கு. ஆனால் அதுக்கான காரணம் இன்ன வரைக்கும் தெரியல. சத்தம் தானே, அப்படி என்ன கேட்டுற போது அப்படி தானே கேட்டீங்க. அப்படி சத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில சமயம் அந்த சத்தம் வந்து ஹம் அப்படின்ற மாதிரி கேட்கறதாகவும், ஒரு சிலர் வந்து அந்த வாகனங்கள் கடந்து போகிற மாதிரியும், இன்னும் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மின்சார கம்பியில் மின்சாரம் பாஸ் பண்ணும்போது ஒரு சவுண்ட் ஏற்படும் தெரியுமா, அந்த மாதிரி ஒரு சத்தம் கேட்கறதாகவும் சொல்கிறாங்க. ஒரு சில பேர் இந்த சத்தம் எப்படி இருக்குன்னு விவரிக்க முடியாத அளவுக்கு இருக்குன்றதும் சொல்கிறாங்க. இந்த மாதிரி சத்தம் கேட்டுகிட்டே இருக்கிறதுனால அங்கே இருக்க பலருக்கு மன அழுத்தம் அதிகமாக ஏற்படுதுன்னு சொல்கிறாங்க. அதுலேயும் முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு பய உணர்வு ஏற்படுது அப்படின்னும், இந்த சத்தத்தை வந்து தொடர்ந்து கேட்கறதுனால எங்களுக்கு ஒரு கவலையை விட்டுது, ரொம்ப ஒரு சோகத்தை ஏற்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் ஒரு சில பேர் எக்ஸ்ட்ரீமாக போய் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சத்தம் கேட்கறதுனால எங்களுக்கு தொடர்ந்து மன அழுத்தம் அதிகரிக்குது அப்படின்னும், ஒரு சிலர் தற்கொலை முயற்சிகளும் எடுக்கிறதா சொல்கிறாங்க. இந்த சத்தம் தொடர்ந்து கேட்டுகிட்டே இருக்கிறதுனால அவங்களுக்கு தற்கொலை எண்ணம் வரைக்கும் வருதுன்னு சொல்கிறாங்க. அதுலேயும் ஒரு சில பேர் இந்த சத்தம் தாங்க முடியாமல் அந்த ஊரே காலி பண்ணிட்டும் போயிருக்காங்க. இந்த மாதிரி சம்பவங்கள் தொடர்ந்து அந்த டாவோஸ் பகுதியில் ஒரு மர்மமான விஷயமா தான் இருந்துட்டு இருக்கு. இப்போ இதுக்கெல்லாம் காரணமான சத்தம் எங்கேருந்து வருது அப்படின்ற ஒரு சில விஷயங்களை ஆராய்ச்சியாளர்கள் வந்து சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து தீர்க்கமான ஒரு முடிவாக இல்லை. ஆனால் ஒரு எடுத்துக்காட்டாக சொல்கிறாங்க இந்த இதுலேருந்து வரலாம் அப்படின்ட்டு. அந்த டாவோஸ் நகரத்தை சுற்றி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய தொழிற்சாலைகள் இருக்கிறதாகவும், அந்த தொழிற்சாலைகளில் இருக்க மெஷின்ஸ் ஆப்ரேட் பண்ணும்போது சத்தம் வருதுன்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே இருக்க கேஸ் லைன் வந்து ஹை ப்ரெஷர் அந்த கேஸ் வேல்யூ இருக்குன்னு சொல்கிறாங்க. அதில் அந்த கேஸ் பாஸ் பண்ணும்போது அந்த சவுண்ட் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சப்போஸ் அந்த கேஸ் மிஷினாக இருக்கட்டும்,
சம்பந்தப்பட்ட அந்த கேஸ் வால்வில் வர அந்த கேஸாக இருக்கட்டும், இல்லை அந்த தொழிற்சாலையில் இயக்கப்படுற அந்த மிஷினாக இருக்கட்டும், அப்படி அந்த சத்தம் கேட்டுச்சு அப்படின்னா அங்கே இருக்க எல்லா மக்களுக்கும் கேட்கணும், அங்கே சுற்றி வர எல்லாருக்கும் கேட்கணும். ஆனால் குறிப்பிட்ட சிலருக்கு மட்டும் அந்த சத்தம் வந்து அடிக்கடி கேட்குதுன்னு சொல்கிறாங்க. அங்கே உள்ள 100% மக்கள் இருந்தாங்கன்னா ஒரு 60% 70% மக்கள் இந்த சத்தத்தை கேட்கறதா சொல்கிறாங்க. அப்போ மிச்சம் 30% பேருக்கு அந்த மக்களுக்கு வந்து சத்தம் கேட்கல. அப்படின்றப்ப இதை ஒரு காரணமாக எடுத்துக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுலேயும் ஒரு சிலர் எப்பவும் போல எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போய் இந்த சத்தம் வந்து ஏலியன்ஸ்னால ஏற்படுது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ஊரில் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி சொல்கிறதுக்கும் கண்டிப்பாக ஒரு கூட்டம் இருந்துட்டு இருக்கும். அதனால அவங்க இந்த ஏலியன்ஸ்னால இந்த மாதிரி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அங்கே உள்ள மருத்துவர்கள் சொல்லும்போது காது இரைச்சல் அப்படின்ற ஒரு நோயினால கூட இந்த மாதிரி சத்தம் வந்து அடிக்கடி கேட்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எப்படி அந்த ஒரு கிராமத்தில் இருக்க 70% பேருக்கு காது இரைச்சல் நோய் இருக்குமா அப்படின்ற சந்தேகம் எல்லாருக்கும் இருக்கிறதுனால இந்த ஒரு கோட்பாட்டையும் யாரும் ஏற்றுக்கல. அதுலேயும் இல்லாமல் வெளியிலேருந்து சுற்றி பார்க்க வர்றவங்களுக்கும் கேட்குதுன்றப்ப அவங்களுக்கும் அந்த காது இரைச்சல் அந்த நோய் இருக்குமா அப்படின்ற பல குழப்பங்கள்னால இந்த ஒரு விஷயங்களையும் அவங்க வந்து ஏற்றுக்க மறுக்கிறாங்க. அதனால இந்த விஷயங்கள் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான் சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து ஒரு முழுமையான தீர்வாக இன்ன வரைக்கும் கிடைக்கல. இதற்கான விஷயங்களை ஆராய்ச்சியாளர்கள் தேடிட்டு தான் இருக்காங்க. இந்த சம்பவம் எதனால் நடக்குது, எதனால் இந்த சத்தம் கேட்குது அப்படின்ற ஒரு விஷயம் இன்ன வரைக்கும் ஒரு மர்மமான விஷயமா தான் இருந்துட்டு இருக்கு. இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரி சத்தம் எதுலேருந்து வருதுன்னு உங்களுக்கு எதுவும் யூகம் இருந்துச்சுன்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுவும் இந்த சத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளியில் இருக்கும்போதோ இல்லை வெளில எங்கேயும் நடந்து போயிட்டு இருக்கும்போது கேட்குறது இல்லை, அதிகமாக வீட்டுக்குள்ளே இருக்கப்பையும் அதையும் காருக்குள்ளே படுத்து தூங்கும்போது கூட அந்த சத்தம் வந்து கேட்குதுன்னு சொல்கிறாங்க. காரில் ட்ராவல் பண்ணும்போது சத்தம் கேட்குதுன்னு சொல்கிறாங்க. வெளியில் இருக்கிறத விட வீட்டுக்குள்ளே போய் கதை சாத்திட்டு உள்ளே இருந்தோம்னா சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு மன பிரம்மையாக இருக்கலாம், இல்லை ஏதாச்சும் விஷயங்களாக இருக்கலாம். ஆனால் என்னன்ற விஷயம் இன்ன வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. ஆனால் அங்கே மனப்பிரமையாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஏமாத்துற விஷயமா இருந்தாலும் ஒரு சிலருக்கு மட்டும் தான் அந்த சத்தம் கேட்குதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அங்கே இருக்க நிறைய பேருக்கு இந்த சத்தம் கேட்கறதுனால இந்த விஷயத்துக்கு ஆராய்ச்சியாளர்கள் தீவிரமாக என்னனால ஏற்படுது அப்படின்ற காரணத்தை கண்டறியல முயற்சியில் ஈடுபட்டு இருக்காங்க. உங்களுக்கு இதை பற்றி எதுவும் தெரிஞ்சிச்சு அப்படின்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றின வேறு எதுவும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை உங்களோட யூகங்கள் எதுவும் இருந்துச்சுனாலும் தயங்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. அப்புறம் நம்ம சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து நம்ம வீடியோஸ் பாருங்கள், ஆதரவு கொடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.